ஹாய். ஸ்க்ரீனில் தெரியுற இந்த திங்ஸ் வந்து நான் அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணேன். இப்போ வந்து நான் அன்பாக்சிங் பண்ணலாமா? ஆக்சுவலி நான் பெரிய சைஸாக ஆர்டர் பண்ணேன். அது பிக்கில் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சின்னதாச்சு ஏமாற்றிட்டேன். சின்ன கிளாஸ் அழகாக இருக்கா? ஆக்சுவலி அது பிக்கில் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக இருக்கும், ஜூஸ் கிளாஸ் மாதிரி இருக்கும். ஆனால் இது சின்ன ஒரு டீ கிளாஸ் மட்டும்தான். இது எவ்வளோ ரேட் பார்த்தீங்கன்னா 320. இப்போ 6 வந்து 220. உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பாய்.